ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது. Okay, thank you. ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 12வது அத்தியாயம் பார்க்க போறோம். தலைப்பு வந்து பக்தி யோகம். ஸோ இந்த பக்தி யோகம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்தோட இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सकगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशितारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्या नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री द्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஸோ நேத்து பார்த்த அத்தியாயத்தோட சுருக்கத்தை பார்க்கலாம். யாருக்காவது என்ன பாயிண்ட் ஞாபகம் இருக்கோ சொல்லுங்க பார்க்கலாம். 11வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம். ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன பார்த்தோம் அதுல? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. வாய்ஸ் கேட்கல. விஸ்வரூபம் 2 விஸ்வரூபம் காமிக்கிறார் மாதாஜி. ரெண்டு விஸ்வரூபம் இல்ல, ஒரு விஸ்வரூபம், இன்னொன்னு வந்து கால ரூபம். கரெக்ட். அப்ப நீங்க சொன்ன அந்த விஸ்வரூபத்துல எல்லாமே அடங்கி இருக்கு இல்லையா? மேல் அதாவது பூமியில இருந்து ஆகாயம் வரை பெருசா இருக்குது. அதுக்குள்ள எல்லாமே இருக்கு, எல்லா திக்குலயும் பரவி இருக்கு. அந்த தேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா திவ்ய சூரியன் உதித்த ஒருவேளை வந்து சமமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. வேற என்ன, யாருக்கு என்ன பாயிண்ட் ஞாபகம் இருக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து இந்த கால ரூபம்னு என்னன்னா, அந்த அவருடைய வாயில வந்து எல்லாரும் போராரு பாருங்க. பீஷ்மா, துரோணா எல்லாரும் பாண்டவர்களை விட்டு
கௌரவ படையில இருக்கவங்க எல்லாருமே அவருடைய வாய்க்குள்ள போறாங்க. அது வந்து நெருப்பா இருந்து எல்லாத்தையும் அ சிலதெல்லாம் சுட்டு எரிக்குது. சிலதெல்லாம் சிலரோட தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பல்லுக்குள்ள நடுவுல அ கசங்குறத வந்து பார்க்குறாங்க. இல்லையா? அந்த தலை வந்து 2 பல்லுக்குள்ள நொறுங்குறத பார்க்குறாரு. அதுதான் வந்து காலரூபம். காலன்னா என்னன்னா அழிவு. இல்லையா? அந்த காலரூபத்த பார்த்தோனே அர்ஜுனனுக்கு என்ன ஆகுது? பயம் வந்துடுது. இல்லையா? ஸோ இது அழிவு இது பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன ஆகுது? மறுபடியும் உடல் நடுங்குது, பயபக்தி வருது. அப்ப என்ன பண்றாரு? கும்பிட ஆரம்பிக்கிறார். இல்லையா? ஸோ நம்ம இந்த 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 ரூபம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஸ்வரூபம், அ யூனிவர்சல் ஃபார்ம் இதெல்லாம் ஏன் அர்ஜுனன் கேட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கோசம். நம்ம நாளைக்கு யாரையாவது போலியான மனிதர்களை பார்த்து ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்கோசம். இது வந்து தற்காலிகமானது, இது பௌதீகமானது. இது எந்த ஒரு உயர்ந்த பக்தர்கள் வந்து வழிபட மாட்டாங்க. பார்க்கறதுக்கு விருப்பமும் பட மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அர்ஜுனன் வந்து நம்ம சார்புல எல்லாமே கேட்கிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ. கேட்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயப்படுறாரு. அதுக்கு அடுத்தது வந்து அ இன்னொரு ரூபம் இருக்கு. நம்ம நரஹரி ரூபம். அதாவது நரசிம்மர் இருக்காரு இல்லைங்களா? நரசிம்மருடைய ரூபம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் உக்கிரமா இருக்கும். ஆனா நம்ம இஸ்கான்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் வந்து நரசிம்மர வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. இல்லையா? ஸோ அந்த அந்த கோர ரூபமா இருந்தா கூட, அந்த ரூபத்துல வந்து கடவுள் வந்து பக்தர்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. இல்லையா? ஸோ இந்த 3 ரூபத்த ஞாபகம் வச்சுக்கணும். விஸ்வரூபம், காலரூபம், நரஹரி ரூபம். அத வந்து யாரும் பார்த்தீங்கன்னா பயப்படுறதில்ல. அவருடைய புரொடெக்ஷன்கோசம் தான் நம்ம பிரார்த்தனை பண்றோம். இல்லையா? புரொடெக்ஷன் வேண்டி அ பிரார்த்தனை பண்றோம். அதுக்கு அடுத்தது அ வேற என்ன பார்த்தோம்? அந்த சௌமிய ரூபத்த அவரு காமிக்கிறார். 4 கை ரூபத்த காமிங்கன்னு அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ இவரு என்ன பண்றாரு? 4 கை ரூபத்த வந்து காமிக்கிறார். அதுக்கு அடுத்தது இன்னும் பிரீத்தியா அவரு என்ன பண்றாரு? 2 கை ரூபத்தையும் ஷியாமசுந்தர வடிவத்தையும் காமிக்கிறார் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து கிருஷ்ணர பார்க்கணும்னா நமக்கு வந்து என்ன கண்கள் வேணும்? நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர வந்து ஏமாத்துவோம். சில தவறுகள புரிவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. இருக்கிறது இல்லாத மாதிரி நினைக்கும். மாயைக்குள்ள உட்பட்டது. ஓகேங்களா? ஆ. ஓகே. ஸோ இந்த 4 குணாதிசைகள் இந்த நம்ம ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இருக்கு. ஓகேங்களா? ஆம் அதனால கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வீக கண்கள அர்ஜுனனுக்கு குடுக்குறாரு. அர்ஜுனனும் எவ்ளோ பவ்யமா கேட்கிறாரு. நான் பார்க்கறதுக்கு உங்களால முடியும்னு நெனச்சீங்கன்னா, நீங்க எனக்கு குடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதனால அவரு என்ன பண்றாரு? அத குடுக்குறார். இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆ அதுக்கு வந்து கடவுள பார்க்கணும்னா நமக்கு என்ன தேவை? தூய பக்தி தேவை. இல்லையா? தூய பக்தி இருந்தா போதும் நமக்கு. ஓகே. ஸோ, நம்ம இன்னொரு அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஸோ, இந்த அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா, 12வது அத்தியாயம் பக்தி. தலைப்பே வந்து பக்தி சேவை. நமக்கு தெரியும் இந்த முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கர்ம யோகத்த பத்தியும், கடைசி 6 நடுவுல கடைசி 6 அத்தியாயம் வந்து ஞான யோகத்தையும், நடுவுல 7லருந்து 12 வந்து பார்த்தீங்கன்னா, பக்தி யோகத்த பத்தி சொல்லுதுன்றது நமக்கு தெரியும். ஸோ, நம்ம இந்த பக்தி யோகத்தினுடைய கடைசி பகுதியில இருக்கிறோம். ஓகே. ஸோ, இத்தன நாள் நம்மளோட பயணித்த பக்தர்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ, இந்த பகவத்கீதையினுடைய இந்த 12வதுடைய மகிமைகள் பத்ம புராணத்துல என்ன சொல்றாங்கன்றத பார்க்கலாம். சிவன் வந்து பார்வதி தேவிக்கு இந்த மகத்துவத்த சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அதாவது இந்த சவுத் இந்தியால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்டான பிளேஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா, கொல்லாப்பூர்ன்னு அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து மகாலட்சுமி தாய வந்து விசேஷமா வழிபடுவாங்க. அங்க தேவர்களும் வந்து வழிபடுவாங்க. ஏன்னா, அவங்களுடைய தேவைகள்லாம் வந்து நிறைவேற்கப்படுது. ஓகேங்களா? ஆ அந்த இடத்துல வந்து ருத்ரகயான்னு சொல்லிட்டு ஒரு இடமும் இருக்கு. ஒரு நாள் வந்து ஒரு இளவரசர் வந்து வராரு. ம். அவருடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்குன்னா, ஆ தங்க நிறத்துல இருக்கு. கண்கள் வந்து அவ்ளோ அழகு அழகா இருக்காம். புயங்கள் இருக்கு இல்லையா? ஷோல்டர் எல்லாம் வலிமையோடும், மார்பு அகன்றும் இருக்கு. கைகள், கால்கள் வந்து நீண்டு இருக்கு. ஆம். அவர் வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய தீர்த்த குளத்துக்கு போறார். மணி
மணிக்காந்த் தீர்த்தான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க குளிக்கிறாரு. அப்புறம் தன்னுடைய மூதாதையர்களை வழிபடுறாரு. அதுக்கு அடுத்தது மகாலட்சுமி தாயாருடைய கோயிலுக்கு போறாரு. அங்க நமஸ்காரம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. ஓகேவா? சோ மனசார பிரார்த்தனை பண்றார். உங்களுடைய கருணையினால நாங்க இப்படி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து இருப்பிடமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய புகழ்றாங்க. எல்லா வளமும் உங்களால தான் எங்களுக்கு கிடைக்குது. எங்களோட தேவைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க தான் குடுக்குறீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அச்சுதனுடைய சக்தியா இருக்கீங்க. அவர் தான் வந்து இந்த 3 உலகங்கள வந்து காப்பாத்துறாரு. அப்புறம் எல்லா பக்தர்களையும் காப்பாத்துறாரு. எல்லா புகழும் உங்களுக்கே தேவின்னு சொல்லிட்டு வணங்குறார். ஓகேங்களா? ஸோ ஸோ நீங்க வந்து யாருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கீங்க? நித்தியமா லக் அ நாராயணனுக்கு. அதாவது அச்சுதா வீழ்ச்சி அடையாதவன்றது பொருள். நாராயணன் வந்து லக்ஷ்மி தாவி எப்பவுமே பாத சேவனம் பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா? அந்த அச்சுதனுக்கு வந்து நீங்க வந்து சேவை பண்ணிட்டே இருக்கீங்க. அவர் பார்த்தீங்கன்னா, எல்லா விழுந்த ஆத்மாக்கள காப்பாத்துறாரு. அப்படின்னு சொல்லிட்டு இது மாரிலாம் பிரார்த்தனை பண்றாங்க. உங்களுக்கு வந்து பல பெயர்கள் இருக்கு. நீங்க தான் வந்து அம்பிகா, பிரம்மி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, வராகி, மகாலட்சுமி, நரசிம்மி, இந்திரி அப்படியே உங்களுக்கு நெறைய பேர் இருக்கு. எல்லா புகழும் உங்களுக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றார். ஓகேவா? இந்த பிரார்த்தனை கேட்டோனே மகாலட்சுமிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. சரி உனக்கு ஏதாவது வர வேணும்னா கேளுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. ஸோ நீங்க அ அப்ப வந்து அந்த இளவரசன் கேட்குறாங்க, "தாயே நீங்க இந்த 3 உலகத்துக்கும் ஆள்றீங்க. என்னுடைய தந்தை பிரகா பிரகத் ரதி அவர் வந்து ஒரு யக்னம் பண்ணிட்டு இருக்காரு. அஸ்வமேத யக்னம். ஓகேவா? அ அவர் வந்து அந்த அஸ்வமேத யக்னம் பண்ணிட்டு இருக்கும்போதே என்ன ஆச்சுன்னா, உடல் நோய்பட்டு இறந்து போயிட்டாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க கூட்டிட்டு வந்த குதிரையும் வந்து காணாம போயிடுச்சு. எங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் நான் என்னுடைய காவல் காப்பாளர்கள் எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டேன். யாரும் கண்டுபிடிச்சுட்டு வர முடியலன்னு அப்படி உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த விஷயத்த ஹெல்ப் பண்ண முடிஞ்சா, அந்த குதிரைய எடுத்துட்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நானும் எங்க அப்பா விட்ட அந்த யக்னத்த வந்து கம்ப்ளீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ, அப்ப மகாலட்சுமி தாயார் சொல்றாரு, அந்த கோயில் முனையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிராமணன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவர் பெயர் வந்து சித்த சமாதி. ஓகே. அவர போய் நீ பாரு, உன்னுடைய ஆசை எல்லாம் நிறைவேறும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ, மகாலட்சுமி தாயார் சொன்ன மாரி அந்த சித்த சமாதி இருக்கிற ஒரு இடத்துக்கு போறார். அவருக்கு நமஸ்காரம் பண்றாரு. வணக்கத்த தெரிவிச்சுட்டு, இது மாரி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. மகாலட்சுமி தாயார் உன்கிட்ட சொன்னாங்க. நீங்க என்னுடைய ஆசைய பூர்த்தி பண்ணுவீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சில மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு, அ அப்புறம் அவரு ஞான திருஷ்டியால பார்க்குறாரு. ஓகே, உங்களுடைய அப்பா வச்சிருந்த குதிரை வந்து இந்திரன் திருடிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றார். ஸோ அந்த குதிரைய வந்து இவரு திருப்பி எடுத்துட்டு வந்து அந்த இளவரசன் கையில குடுக்குறார். ஓகேவா? ஸோ இத பார்த்தோனே அந்த இளவரசனுக்கு வந்து பெரிய ஆச்சரியம். சந்தோஷம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்பிட்றா நம்ம இவ்ளோ தேடியும் கிடைக்காதது எப்படி உங்களால முடிஞ்சுச்சுங்க? நீங்க என்ன மந்திரம் படிக்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். நானா டெய்லி வந்து இந்த 12வது அத்தியாயம் படிச்சுட்டு இருக்கேன். பகவத்கீதையில இருந்தேன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ, ஆ எங்க அப்பா இறந்து போயிட்டாரு. அவங்களுக்கு வந்து நான் நல்லது பண்ணணும். ஆ அப்படின்னு நினைக்கிறார். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, எங்க அப்பாவையும் கூட்டிட்டு வாங்க. அப்படின்னு கேட்கிறார். ஓகேவா? ஸோ இவரு வந்து பார்த்தீங்கன்னா, ஆ சரி வா உங்க அப்பா உடம்ப வச்ச இடத்துக்கு போலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, கையில கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு சில மந்திரங்கள அ ஜபிக்கிறாரு. அப்புறம் அந்த தண்ணிய வந்து அந்த ஆ இறந்த அரசன் பிருகா பிரகத்ரதி மேல தெளிக்கிறாரு. அது பட்ட உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா, எழுந்துக்கிறார். ஓகேங்களா? ஸோ ஸோ அரசரும் கேட்கிறாரு, "உங்களுக்கு எப்படிங்க இந்த ப பக் இது இந்த சக்தி வந்துச்சுன்னு?" அப்படின்னு கேட்கிறாரு. "நான் டெய்லி வந்து என்ன பண்றேன்னா, கீதையுடைய 12வது அத்தியாயம் படிக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ இத கேட்டவங்க அவங்க 2 பேரும் வந்து சிறந்த பக்தர்களா ஆறாங்க. எப்படி மறுபடியும் அவங்க வந்து இத படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆ ஆ படிக்க ஆரம்பிச்சு என்ன ஆறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போறாங்க. ஸோ இது மாரி இவங்க மாத்திரம் இல்லாம, நெறைய பேர் இத வந்து படிச்சு, கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போய் சேர்றாங்க. ஸோ இந்த பக்தி யோகன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பெயருக்கு ஏத்த மாதிரி ஆ
கடவுளுடைய தாமரை திருவடியை சேர்றதுக்கு உதவுது. ஓகேங்களா? அவங்க அப்புறமா அந்த யக்னங்கள்லாம் முடிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த டெய்லி வந்து படிக்கிறத ரெகுலரா வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு கடவுளுடைய திருவடியில போய் சேர்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இந்த ப ப அ இந்த பகவத்கீதை 12வது அத்தியாயத்தினுடைய மகிமை. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல மொத்தம் வந்து 20 ஸ்லோகங்கள் இருக்கு. இத வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. முதல் 7 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா, மையா வேஷ மனோயேமா. பக்தி ஒருவர் உருவமற்ற தன்மை. அது 8லிருந்து 12 வந்து பாத்தீங்கன்னா, பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் பத்தி பார்க்க போறோம். மையேவ மன அதத்ஸ்வ மயி. 13லிருந்து 20 வரையும் பாத்தீங்கன்னா, சம சத்ரௌ ச மித்ரே ச ததா. கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். ஓகே, இத பத்தி விலாவரியா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத द्वादशोऽध्यायः பக்தி யோகः. ஹரே கிருஷ்ணா. हरे So कृष्ण। अर्जुन उवाच एवं सततयुक्ताये भक्तासां पर्युपासते ये चाप्यक्षरम् अव्यक्तं तेषां के योगवित्तमाः। हरे कृष्ण। இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் பேசுறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, 2 கேள்விகள் கேட்கிறார். பாருப்பா, இதுல வந்து யார் வந்து ரொம்ப பக்குவமானவர்கள்? ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்வாம் பரியுபாசதே. உன்ன மேல பக்தி பண்றவங்களா? இல்ல ஏசாப் அக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமக. இல்லைல்ல, தோன்றாத நிலைய வந்து அருவ பிரம்மத்தை வழிபடுறவங்களான்னு கேள்வி கேட்கிறார். ஓகேங்களா? பக்தாஸ்துவாம் பரியுபாசத்தை. யாருப்பா சிறந்தவங்க? ஃபர்ஸ்ட் ஒன்னு கடவுள் வந்து கடவுளுக்கு வந்து உருவம் இருக்கு அப்படி தெரிஞ்சுட்டு கரெக்டா பக்தி. 2வது லைன் பாருங்க. பக்தாஸ்துவாம் பரியுபாசத்தே. சோ உன் மேல வந்து உனக்கு உருவம் இருக்கு, அதாவது நம்ம விக்கிரக வழிபாடு பண்றோம் இல்லைங்களா, அது மாதிரி பண்றவங்க சிறந்தவங்களா? இல்ல அவ்யக்தம், அதாவது 3வது வழியில கடைசி லைன் பாருங்க. அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமக. சோ யோகத்தை பயின்று அருவத்தை வழிபடுறவங்க சிறந்தவங்களா? எது கரெக்ட்? எனக்கு கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா? சோ இதுல வந்து கரெக்ட் ஆன்சர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உருவ வழிபாடு தான் வந்து கிருஷ்ணர் வந்து திருப்பி திருப்பி சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வுல நம்ம செயல்படணும். கர்ம யோகத்தையும் அவரு அர்ஜுனனுக்கு இன்சிஸ்ட் பண்றார் இல்லைங்களா? ஏன்னா இந்த அருவ பண்றவங்க பாத்தீங்கன்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுளுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்லிட்டு ஜோதி வடிவில கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு அதை வழிபடுவாங்க. ஓகேங்களா? அதை வழிபடுறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் எவ்வளவு அழகா பதில் சொல்றாரு. श्री भगवान् उवाच मय्या वेशमनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेताः ते मे युक्ततमा मताः। हरे कृष्ण। சோ யார் தெரியுமா இதுல வந்து சிறந்தவங்க? யார் ரொம்ப பக்குவமானவர்கள்ன்றத நான் சொல்றேன் பாரு அர்ஜுனா. அதாவது தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாடில் ஈடுபடுபவர்கள். 3 விஷயத்த சொல்றேன். 3 பாயிண்ட்ஸ் இங்க எடுத்துக்கணும். என்னுடைய திவ்யமான ரூபத்து மேல, ஓகேவா, எப்போ மனச நித்தியம் மையா வேஷ மனோயேமா. மனச வந்து அவர் மேல வைக்கணும். எப்படி? நித்திய யுக்தா, எப்பொழுதும். நித்தியன எப்பொழுதும். நித்திய யுக்தா உபாசத்தே. அப்புறமா எப்படி வழிபடணும்? ஏனோ தானோன்னு இல்ல. 3வது லைன் பாருங்க. ஸ்ரத்தையா பரையோ பேதாஸ். ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா யுக்தம மதக, ரொம்ப பர்ஃபெக்ட் ஆனவங்க அப்படின்னு சொல்றாங்க. பக்குவமானவர்கள். ஓகேங்களா? சோ அவர் மேல நம்ம மனசை நிலைநிறுத்தணும். அப்புறம் வந்து திவ்யமான நம்பிக்கை, ஏனோ தானா நம்பிக்கை இல்ல, திவ்யமான திடமான நம்பிக்கையோட எப்பொழுதும் அவரை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
அதாவது எப்படி இதெல்லாம் முடியுமா நம்ம வாழ்க்கையிலன்னா முடியும். இப்ப நம்ம வெளிய போறோம், ஒரு பூவ பாக்குறோம். ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? சரி இந்த பழத்த எடுத்துட்டு பூவையும், பழத்தையும் எடுத்துட்டு போய் நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கலாம் இல்லையா? அந்தந்த காலத்துல வரக்கூடிய பழங்கள் சீசனல் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்தந்த ஒவ்வொரு சீசன்ல ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த பழத்த எடுத்துட்டு போய் அவருக்கு அர்ப்பணிக்கலாம். அந்த மலர்கள வந்து நம்ம கிருஷ்ணருக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம எப்படியோ சமைக்க போறோம். அது சமைச்சுட்டு அவருக்கோசம் சமைச்சுட்டு அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்டா என்ன இருக்குது? இல்லையா? அது பக்தி ஆகுது. இல்லையா? நம்ம விருப்பத்துக்கோசம் நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திருடர்கள். இல்லையா? நம்ம இத பார்த்திருக்கோம். யக்னேஸ்வரன், சிவ் கிருஷ்ணன் சொல்லிட்டு பார்த்திருக்கோம். இல்லையா? அதனால நம்ம என்ன செயல செஞ்சாலும் அவருக்கோசம் செய்யணும். ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து கிருஷ்ணரு அ ப்ரமோட் பண்றார். अक्षरम् अनिर्देश्यम् अव्यक्तं पदमुपासते सर्वत्र गमचिन्त्यं च गूढस्थम् अचलं ध्रुवम् सन्नियं केन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति माम् एव सर्वभूतहिते रताः. हरे कृष्ण. சோ இங்க வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து இந்த அருவ வழிபாடு பண்றவங்களுடைய விஷயத்த பத்தி சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா, தோற்றம் அளிக்காததும், புலனுணர்விற்கு அப்பாற்பட்டதும். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம விக்கிரகம் வச்சுட்டு நம்ம வழிபட்டாவே நம்ம மனசு என்ன பண்ணும்? எங்கேயோ போகும். நம்ம எல்லாரும் இப்ப கிளாஸ்ல தான் இருப்போம். நம்ம மனசு நேத்து என்ன ஆச்சு? இன்னைக்கு என்ன நடக்க போகுது? இன்னைக்கு என்ன சமைக்கணும்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அது இதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம். இல்லையா? அது மாதிரிதான் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்திருப்பதும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றவனுமானது பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி அவங்க வந்து ரொம்ப சிம்பிளா எல்லாம் பண்றது இல்ல. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா புலனும் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. எப்படி இந்த பக்தர்கள் வந்து எல்லா சேவையும் கடவுளுக்கோசம் செய்றாங்க இல்லையா? அதே மாரி அவங்க ஈக்குவலா வந்து கஷ்டப்படுறாங்க. பட்டாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, என்ன நல்ல புத்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி, அனைவரையும் அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா, தன்னுடைய புலன்கள வந்து அவங்க என்னன்னா அருவத்த வழிபடுறதுனால, கற்பனைக்கு அப்பாற்பட்டதும். அதுக்கு வந்து அந்த ஸ்டெப்ஸ், ப்ராசஸ் எல்லாம் இல்ல. இந்த பக்தி யோகம்னா, நீ இது இது பண்ணு, விக்கிரக வழிபாடு பண்ணு, அவருக்கு அபிஷேகம் பண்ணு, அவருக்கு சாப்பாடு குடு, அவருக்கு பூ போடு, அது பண்ணு, இது பண்ணுன்னு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. இல்லையா? ஆனா இந்த அருவ வழிபாடுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நெறைய கைடன்ஸ் இல்ல. அவங்களா உட்கார்ந்து மெடிடேட் பண்ணி மனத்த யூகிச்சு போணும். அங்க வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அங்க வந்து வீழ்ச்சி அடைந்துருவாங்க. ஓகேங்களா? ஆனா பக்தி யோகம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். யார் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் பண்ணலாம், ஆண்கள் பண்ணலாம், குழந்தைகள் பண்ணலாம், வயசானவங்க பண்ணலாம். எந்த இனத்தினரும், மதத்தினரும் பண்ணலாம். இல்லைங்களா? சோ அங்க வந்து கடவுளுடைய திருவடி போய் சேர்றது வந்து ஈஸி. இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அ அப்ப இங்க இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோல்வி வந்து அதிகம். பக்தி யோகத்துல வந்து தோல்வி இல்ல. கொஞ்சம் பண்ணா கூட அதுக்கு ஏத்த மாதிரி நன்மை நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? சோ இவங்க எல்லா புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி, எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை பண்றாங்க. ஓகேங்களா? ஆனா இறுதியில் என்ன வந்து அடையறாங்க? கஷ்டப்பட்டு அதாவது நம்ம வந்து கையில எடுத்து சாப்பாடு நேரா வாயில வைக்கிறது ஈஸியா? இல்ல தலை சுத்தி எடுத்துட்டு வந்து வாயில வைக்கிறது ஈஸியா? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேரம் வைக்கிறதும் மாட்டேங்குது. இல்லையா? ஆனா இந்த ம். அருவ வழிபாடு பண்றவங்க சுத்தி வராங்க. அதுதான் பிரச்சனை. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் 2வது அத்தியாயத்துல பார்த்திருக்கோம். கடவுளுக்கு வந்து 3 நிலைகள் இருக்கு. அதாவது ஆம் அ பிரம்மன், பரமாத்மா, பகவான். யார் ஒருத்தன் இந்த பிரம்ம நிலையை அடைஞ்சாலும் சரி, பரமாத்மா நிலையை அடைஞ்சாலும் அது ஃபைனல் டெஸ்டினேஷன் இல்ல. அதுக்கு அடுத்தது ஒரு டெஸ்டினேஷன் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகவான். அதுதான் வந்து ஆ ஃபைனல் திங். அதுதான் நம்ம அடையணும். ஓகேங்களா? அவர்கிட்ட இருந்த வந்த விரிவாக்கங்கள் தான் இந்த பிரம்மன், பரமாத்மா. இந்த பாயிண்ட் நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. तेषोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्भिर् देहवद्भिरवाप्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ எனது எவரது மனம் பரமனின் தோன்றாத
தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவருக்கு எப்போதும் சிரமமானதாகும். சோ இதுல என்ன சொல்றாரு, இந்த வழி கிருஷ்ணரே சொல்லிட்டார், மிக கடினம், சிரமம். அப்ப நம்ம இதுக்கு ஏன் ட்ரை பண்ணணும் இல்லையா? ஆமாவா இல்லையா? அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னு ஒரு பிரபுபாத இந்த இடத்துல பர்பட்ல, அதாவது நம்ம வந்து ஒரு லெட்டர் எழுதுறோம், அது தபால் ஆபீஸ்ல போயிட்டு கரெக்டான ஒரு பாக்ஸ்ல போட்டாதான் நம்ம யாருக்கு எழுதுறோமோ அங்க போய் சேரும். சில பேர் எல்லாம் அவங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த போஸ்ட் பாக்ஸ் மாதிரி ஒரு நகலா வச்சிருப்பாங்க. அது மாதிரி நகலா இருக்கிறதுலயோ இல்ல பழைய யூஸ் பண்ணாத ஒரு போஸ்ட் பாக்ஸ்ல நம்ம லெட்டர் போட்டா போய் சேருமா சேராதா? ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. சேராது இல்லையா? அதுதான் கடவுள் இங்க சொல்றார், நீங்க அப்படி எல்லாம் பண்ணாதீங்க, அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதனாலதான் நம்ம கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா உருவங்கள் சிலைகளை வச்சு நம்ம வழிபடுறோம். ஆக்சுவலி நம்ம எல்லாருமே வந்து நம்ம வீட்டுல அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லி இருக்கு. ஓகேங்களா? சோ அதுதான் வந்து பக்தி யோகத்துக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எல்லாமே அவர்கிட்ட இருந்து வந்தா அங்க துணுக்குகள் இல்லையா? சோ பக்தி பண்ணணும்னா அர்ச்சா விக்கிரகம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரஹ அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாமஹம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகரா பவாமி ந சிராத் பார்த்த மய்யாவேஷித சேதசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு, யார் ஒருத்தன் வந்து எல்லா செயல்களையும் விட்டுட்டு எந்த ஒரு மன டீவியேஷன் இல்லாம என் மீது தியானம் செய்து தங்கள் மனதை எண்ணில் நிறுத்தி யாரெல்லாம் என்ன வழிபடுறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா என்ன இதுல இருந்து சக்கரத்துல இருந்து வெளிப்படுறாங்க, பிறப்பு இறப்பு என்ற கடலில் இருந்து பெருங்கடல்ல இருந்து நான் உடனடியா காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ மிருத்யு சம்சார சாகரா பவாமி ந சிராத் பார்த்தா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கு என்ன பண்ணணும், தன்னுடைய மனசை எல்லாத்தையும் அவர் மேல வைக்கணும். ஓகே, அவருக்கோசம் எல்லா செயலும் செய்யணும். ஏது சர்வாணி கர்மாணி. ஓகே, எல்லா கர்மாணி செயல்கள். ஓகே, மயி சந்நியஸ்ய மத்பரக, எல்லாத்தையும் அவருக்கோசம் விட்டுடுறது. அப்படின்னா என்ன, வீட்டை விட்டுட்டு காட்டுக்கு போறது அதல்ல, பற்றுதல் இல்லாம செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா, அது மேல வரக்கூடிய பலன்கள் மேல பற்றுதல் இல்லாம. ஓகே, மயி சந்நியஸ்ய மத்பரக, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் டீவியேஷனும் இல்லாம அவரை வந்து நினைச்சிட்டு அவர் மேல பக்தி பண்ணணும். எப்படி? அனன்யேனைவ யோகேன. அனன்யன என்ன? வித்தவுட் டிவிஷன், எந்த ஒரு சந்தேகமோ டீவியேஷனோ டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அனன்யேனவ யோகேன. ஓகேங்களா? அப்படி பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? மனசு அவர் மேல வச்சு அனன்ய பக்தியை பண்ண நமக்கு வந்து பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துல இருந்து காப்பாத்துறாரு பகவான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் எல்லா இடத்துலயும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு நமக்கு எல்லாம் வந்து கான்சென்ட்ரேஷன் பவர் கம்மி, ஆயுட்காலம் கம்மி, இதெல்லாம் மந்த புத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு அவர். அதனால இந்த சோடிஷ மந்திரத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்ன மந்திரம் நம்ம இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராம ஹரே. ராமா ஹரே. ஓகேங்களா? சோ இதுதான் வந்து எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்காங்க. ஓகே, பகவத்கீதையிலுடைய கன்க்ளூஷன்ல கூட என்ன சொல்றாரு, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவம் சர்வ பாப்பேபோ மோக்ஷாமி மா சுச்சக. நீ என்கிட்ட சரணாகதி ஆகு, நீ என்ன பண்ணியிருந்தாலும் நான் அதை பாத்துக்கிறேன், நீ ஜஸ்ட் சிம்பிளி என்கிட்ட வந்து சரணாகதி ஆகு. அதுதான் நம்ம பண்றது இல்ல இல்லையா? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் காப்பாத்துறாரு. கஜேந்திரன் கூப்பிட்டாரு, ஒரு யானை கூப்பிட்டுச்சுன்னு போவாம இருந்தாரா? போனாரு. அது எத்தனையோ வருஷங்களா தானா சண்டை போட்டுச்சு.
அப்படி இருந்தும் அது கடைசி நிமிஷத்துல கூப்பிடும்போது போய் காப்பாத்தினாரு. கடவுள் வந்து அவ்வளவு அளவுக்கு கருணையானவர், பக்தவட்சர். நம்ம கூப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கிறோமான்றதான் கேள்வி. அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. मयि बुद्धिं निवेशय निवशिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இது ரொம்ப அழகான ஸ்லோகம். மறுபடியும் பாத்தீங்கன்னா அவரு நமக்கு சொல்றது மச்சித்த மத்கத பிராணா அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். எப்ப பார்த்தாலும் அவர் என்ன சொல்றாரு, மையேவ மன ஆதத்ஸ்வ, உன் நம்மளுடைய மனச மை புத்தி நிவேஷையா, உன்னுடைய புத்தி இருக்கு இல்லையா, அதையும் நிவசியஸ்தி மையேவ அதா ஊர்துவம் ந சம்சயக, நீ உன்னுடைய மனசு புத்தி எல்லாமே என் மேல நிறுத்துன்னு அப்படின்னு சொல்றார். முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும், ரெண்டாவதுல என்ன மைய புத்தியும் சொல்றாரு. ஓகேவா? இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் சந்தேகம் இல்லை. ஓகேவா? சமர்ஷயக ஊர்துவம்னா சமர்ஷயக, அதுல சந்தேகமே இல்ல, நீ கண்டிப்பா என்ன வந்து அடைவேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசளவுல அவரை நினைக்கணும், நம்ம புத்தி அளவுலயும் அவரை நினைக்கணும். ஓகேவா? சோ அப்பதான் நம்மளால அவரை எப்பவுமே அவருடைய சிந்தனையில ஆழ்ந்து இருக்க முடியும், அவருக்கு சேவை செய்ய முடியும்ன்றத சொல்றாங்க. இது வந்து எல்லா வேதங்கள்லயும் அதுதான் சொல்றாங்க. ஓகே. சோ நம்ம வந்து என்ன பண்றோம், ஸ்ரவணம். ஓகேவா? ஸ்ரவணம்னா கேட்கறது. ஃபர்ஸ்ட் கடவுளை வந்து காதால பார்க்கணும், அவரை பத்தி நிறைய விஷயங்களை கேட்கணும். அதுக்கு பிறகு நம்ம நாம ஜெபம் பண்ணணும். இல்லையா? எப்படி ஒரு செடிக்கு வந்து தண்ணி ஊத்துறாதான் அது நல்லா வளரும். அதுக்கு வந்து முள்வேலி எல்லாம் போட்டுக்கணும். அதுதான் நம்ம வேதங்களை பத்தி கேட்கறது. அப்படி வச்சாதான் அந்த செடி வந்து மரமா நாளைக்கு ஆகும். அது மாதிரி நம்ம ஆத்மாக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆத்ம ஞானம் கொடுக்கணும். அதாவது ஆத்மாவுடைய சாப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். இந்த உடலுக்கு சாப்பாடு நம்ம 3 வேளை 4 வேளை சாப்பிடுறோம், இட்லி தோசை சாப்பாடுன்னு சொல்லிட்டு. ஆனா ஆத்மாக்கு எல்லா டைமுக்கும் அந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான், அதை கொடுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அது கொடுக்க மனசும் அதுல லயிக்கும், புத்தியும் அதுல இருக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. चित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जय. हरे कृष्ण. சோ போன ஸ்லோகத்துல வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, மனசே புத்தி என் மேல வையின்னு சொல்றார். இப்போ உன்னால வைக்க முடியலையா, நீ என்ன பண்ணு, அத சித்தம் சமாதாத்தும். ஓகேவா? சோ நான் சக்னோஷி மயி ஸ்திரம், அது உன்னால முடியலையா, என்ன பண்ணு, அபியாச யோகேன தத்தோ, அபியாசன என்ன பண்ணு, பிராக்டிஸ் பண்ணு, பக்தியை பிராக்டிஸ் பண்ணு. மாம் இச்சாப்தும் தனஞ்சயா. சோ நீ அப்போ வந்து என்ன பண்ற, உன்னுடைய செயல்களை வந்து எனக்கு பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனை என்ன சொல்றாங்கன்னா தனஞ்சயான்னு சொல்றாரு. ஓகேவா? தனஞ்சயா லாஸ்ட் வேர்டு பாருங்க, மாம் இச்சாப்தும் தனஞ்சயா. தனஞ்சயான்னா யார குறிக்குதுன்னா அர்ஜுனனை தான் குறிக்குது. செல்வத்தை வெல்பவனே, அதனால அவர் வந்து தனஞ்சயான்னு சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய மனசு என் மீது பிறழாது நிலை நிறுத்த முடியாவிடல் பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுன்னு அப்படின்னு சொல்றார். அது வந்து என்ன வந்து அடையறதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுன்றார். அது என்னப்பான்னு போன ஸ்லோகத்துல சொன்னது அனன்ய பக்தி, மனசு புத்தி. இப்போ வந்து என்ன சொல்றாரு, உன்னுடைய புலன்கள். ஓகேவா? புலன்களை வந்து என்னுடைய சேவையில ஈடுபடுத்து. இது வந்து சாதனா பக்தி. அதாவது கடவுளுக்கோசம் வந்து நம்ம சமைக்கிறது, கடவுளுக்கு போயிட்டு பூ வாங்கி மாலை தொடுத்து, ஹரே கிருஷ்ணா, ஏதோ சவுண்ட் வருது பார்த்துக்கோங்க, மாலை கட்டி அவருக்கு அர்ப்பணிக்கிறது, கடவுளுக்கோசம் சேவை செய்யறது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. अप्यसमतोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थम् अपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சரிப்பா, அதுக்கு அடுத்து 3வது ஒரு ஆப்ஷன் கொடுக்குறார். அனன்ய பக்தி போயாச்சு, சாதனா பக்தி போயாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகம், இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அபியாசன, நீ என்ன பண்ணு, பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்றார். பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக.
ஓகேவா? ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்தடைவாய். சரி, எனக்கு மனசு புத்தி எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. அதனால நான் என்ன பண்றேன், என்னோட புலன்களை வச்சு நம்ம கோயிலை வந்து போய் கிளீன் பண்றதோ, இல்ல நம்ம சம்பாரிச்சிட்டு வந்து அந்த காசை வந்து கோயிலுக்கு ஒரு பங்கை கொடுக்கறதோ, இதையாவது பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து கடவுளுக்கு சேவை செய்யற எந்த பலனை எதிர்பார்க்காம, ஓகேவா? அபியாச அதுதான் சொல்றாரு. அத மாதிரி பிராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. மத் கர்ம பரமோ பவா மத் அர்த்தம் அபி கர்மாணி. சோ எனக்கோசம் மாத்திரம் வேலை செய்யி. மத் கர்மன எனக்கோசம் செய்யி. ஓகே, நீ பண்றது எல்லாரும் எனக்கோசம் அர்ப்பணிச்சுடு. ஓகே. மத் அர்த்தம் எனக்கு மாத்திரம் செய்யின்னு சொல்ற. மூணாவது லைன் பாருங்க. மத் அர்த்தம் அபி கர்மாணி. ஓகே. கூர்வன் சித்திம் அவாப்சசி. நீ கண்டிப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு வந்த என்ன வந்து அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எந்த செயலை செஞ்சாலும் யாரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் செய்யணும்னா கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் செய்யணும்னு சொல்றார். ஓகேங்களா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மார்கழி மாசம் வந்து ரொம்ப புனிதமான மாசம். இது வந்து மோட்சத ஏகாதசி வந்தது இல்லையா? இந்த மாசத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கீதை உபதேசமானதெல்லாம் பார்த்தோம். உபதேசமான நாள் இல்லையா? திதி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கீதா மாரத்தன் சொல்லிட்டு ஒண்ணு நடக்குது நம்ம டெம்பிள்ல. எல்லா டெம்பிளும் நடக்குது. நீங்க பக்கத்துல இருக்கிற டெம்பிள்லயும் நடக்கும். நம்ம எல்லா டெம்பிளும் உங்களால முடிஞ்சா பகவத்கீதையை வாங்கி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்க. இனிமேல் கிஃப்டா கொடுக்குறது பகவத்கீதையா கொடுங்க. இது மாதிரி எல்லாம் நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? சோ நான் கிருஷ்ணர் கோசம் கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது காசு ஹெல்ப் பண்ணலாம். அவருடைய சேவைக்கு அபிஷேகம் அது மாதிரி எதுக்காவது வந்து நம்ம சம்பாரிச்ச காசை ஒரு பங்கு அவருக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ ஏதோ ஒரு விதத்துல வந்து கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் பண்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க. நம்ம ஏற்கனவே இந்த ஸ்லோகம் படிச்சிருக்கோம். எத் கரோஷி, நீ எதை பண்றியோ. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எத் கரோஷி, நீ எதெல்லாம் செய்யறியோ. எத் அஷ்னோசி, எதெல்லாம் சாப்பிடுறியோ. எத் ஜிஹோஷி, எதையெல்லாம் நீ படைக்கிறியோ அதெல்லாம் எதற்கோசம் பண்ணு, எனக்கோசம் பண்ணுன்னு சொல்றார். ஓகேங்களா? நீ நம்ம என்ன பண்ணாலும் அது அவருக்கோசம் அர்ப்பணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உகந்தது, சிறந்தது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெம்பிள்ல வந்து சில சேவைகள்லாம் இருக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்டா இந்த சேவைகளை நீங்க பங்கு பெறலாம். துளசி ஹார சேவை இருக்கு, புஷ்ப அலங்கார சேவை இருக்கு, ராஜபோக சேவை. கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 56 வகைகளை படைச்சு சமைச்சு படைப்பாங்க. அதுதான் ராஜபோகா. ஓகே. சர்வ சேவா இருக்கு. அப்புறம் புஷ்ப அலங்காரம், ஷீரா நெய்வேத்தியம், தூப சேவை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஒண்ணு இருக்கு நம்மளது டெம்பிள்ல. ஓகேங்களா? அந்த மெம்பர்ஷிப் அமௌண்ட் ஸ்ட்ரெச்சாவும் பே பண்ணலாம். இல்லைன்னா பகுதி பகுதியாவும் பிரிச்சு பே பண்ணலாம். ஓகே. அப்புறம் இன்னும் வந்து நம்மளுடைய டெம்பிள் வந்து கோஷாலை, அப்புறம் பிரம்மச்சாரி ஆசிரமம் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல உங்களால முடிஞ்சா நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. கம்பல்ஷன் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு தகவல் நம்ம டெம்பிளும் இருக்குன்றதுக்கோசம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அந்த லிங்க் வந்து இன்னைக்கு வரும் உங்களுக்கு நம்ம மெயின் குரூப்ல. அது வந்து ஷேர் பண்ணிருங்க மாதாஜி. டொனேஷன் லிங்க்ஸ் எல்லாம். अप्यशक्तोऽसि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागं ततः कुरु यथात्मवान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த டொனேஷன் லிங்க் எல்லாம் நம்ம குரூப்ல வரும். அதை வந்து இங்க நம்ம இந்த லெவல் 1 குரூப்ல ஷேர் பண்ணிடுங்க மாதாஜி. சரி, இங்க வந்து பாத்தீங்கன்னா சகாம கர்மத்தை பத்தி சொல்றாங்க. அதாவது என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில். சோ என்னை யோசிச்சுட்டு உனக்கு செயல் பண்ண முடியலையா, இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குற. உனது செயல்களின் எல்லா விலைகளையும் தியாகமாக செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யி. ஓகேவா? எல்லாத்தையும் செஞ்சுட்டு எனக்கோசம் அதை அர்ப்பணிச்சிடுன்னு அப்படின்னு சொல்றாரு. சர்வ கர்ம பல தியாகம் ததக குரு யதாத்மவான். சோ எல்லா பலன்களையும் நம்ம செஞ்ச செயல்களினுடைய எல்லா பலன்களும் அவருக்கோசம் கொடுத்துருது. ஓகே. அவரை நினைச்சிட்டு என்னால வேலை செய்ய முடியலப்பா, அட்லீஸ்ட் செஞ்சுட்டு அந்த பலன் வருது இல்லையா, சர்வ கர்ம பல தியாகம் அதை எனக்கோசம் அர்ப்பணிச்சிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. श्रेयो हि ज्ञानम् अभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते
ಧ್ಯಾನ ಕರ್ಮ ಫಲ ತ್ಯಾಗ ತ್ಯಾಗ சாந்தீரனந்தரம். ஹரே கிருஷ்ணன். சோ இங்க என்ன சொல்றாரு, இந்த பயிற்சி உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கோ. சோ உன்னால அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்மயோகம் எல்லாம் பண்ண முடியலையா? சோ நீ என்ன பண்ணு, உன் புத்திய படிக்கிறதுல யூஸ் பண்ணு, ஞானத்தை படி, ஞானத்தை கத்துக்கோன்னு சொல்றாரு. அப்புறமா வந்து இல்லையா, என் மேல தவம் பண்ணு, தியான யோகத்தை பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ ஏதாவது ஒண்ணு பண்ணு. தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதி அடைய முடியும். அதாவது நம்ம சம்பாரிச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம கையில இருந்துச்சுன்னா இது எனது எனதுன்ற ஒரு நமக்கு ஒரு எண்ணம் வரும். அதே நம்ம ஒருத்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையில இருக்க ஒரு பொருள் வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம். அப்ப என்ன ஆகுது, நான் என்னோட இதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த மனப்பக்குவம் வரும், இது அவங்களுக்கோசம் நம்ம கொடுத்தது என்ற ஒரு மனப்பக்குவம் வரும். அதுதான் சொல்றாரு அவரு. இதனால தியாகத்தினால் மன அமைதி அடைய முடியும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். அந்த பழ வியாபாரி வந்து என்ன பண்றாங்க, அந்த காலத்துல பண்டமாற்று முறை இருந்துச்சு. ஒருத்தவங்க வந்து நெற்கதிர்களை விளைச்சாங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ராகி விளைஞ்சாங்கன்னா அவங்கவுங்க பரிமாறிப்பாங்க. இவங்க வந்து நெற்கதிர்களை கொடுப்பாங்க, அவங்க வந்து ராகியை கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பழ வியாபாரி பழத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நந்த மகாராஜா வந்து என்ன பண்றாரு, தான் வீட்டுல இருக்கக்கூடிய தானியங்கள் எடுத்துட்டு வந்து அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற பழத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்த கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவரும் தன்னுடைய 2 கையில எடுத்துட்டு வராரு. அவங்க வீடு பெரிய வீடு இல்லையா, நடந்துட்டு வரும்போது சின்ன குழந்தை கையில இருக்குது என்ன ஆகும், சிந்தணும் இல்லையா. அந்த கூடைய கிட்ட வர்றதுக்குள்ள, அந்த அம்மா கிட்ட வர்றதுக்குள்ள அந்த கையில 1 2 தான் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த அழகான முகத்தை பார்த்துட்டு, திவ்யமான ரூபத்தை பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் அந்த 2 கதிர்களை நெற்கதிர்களை அதுல போட்டார் கூடையில. அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறைய பழங்களை அடுக்கி வைக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு கொடுக்கறதுல அந்த அம்மாவுக்கு ஒரு ஆனந்தம், சந்தோஷம். ஓகேவா? இங்க அந்த அம்மா எதுவுமே எதிர்பார்க்கல. ஓகே, எவ்வளவு அழகா இருக்கு இந்த சின்ன புள்ள, இப்படி பண்ணுது இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா பார்த்த கொஞ்ச நேரத்துல எல்லாம் அந்த கூடையில என்ன ஆகுது, ஃபுல்லா வந்து விலை உயர்ந்த தங்கங்களும் ஆபரணங்களுமா ஆயிடுது. சோ இது கொடுக்கறதுனால நமக்கு என்ன ஆகுது, கிருஷ்ணர் எடுத்து மறைச்சு வச்சுக்கிறது இல்ல நம்மள மாதிரி. அவர் என்ன பண்றாரு, திருப்பி பல மடங்கு நமக்கு திருப்பி கொடுக்கிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத்வேஷ்டா, சர்வபூதானாம். அது என்னன்னா வேஷான்னு என்ன அர்த்தம்னா பொறாமை. ஓகேவா? பொறாமையற்றவன் தான் அத்வேஷ்டா. யார்கிட்ட இருக்கக்கூடாது, எல்லா உயிரினங்களுக்கும் நமக்கு என்ன இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. அப்புறம் மைத்ரிய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்லோகத்துல இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு குணாதிசைகள் இருக்கு, கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு ஒவ்வொரு குணாதிசைகளை வந்து நான் இந்த வாரத்துல வந்து எப்படி இருக்கணும், அத்வேஷ்டா, யார் மேல பொறாமை இல்லாம இருக்கணும் அப்படின்னு ஒரு ட்ரையல் பண்ணலாம். அதுக்கு அடுத்த வாரத்துல வந்து மைத்ரிய, எல்லா உயிரினங்களுக்கும் நான் நண்பனா இருக்கிறேனா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒர்க் அவுட் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. முயற்சி பண்ணலாம் மாதாஜி. ஹரி போல், சூப்பர். யாராவது ஒருத்தங்க லீட் எடுத்துட்டு பண்ணும். பிரபு நீங்க நிறைய நாள் வரலன்னு நினைக்கிறேன் பிரபு. ஆமா மாதாஜி, அது டெக்னிக்கல் இஷ்யூ இருந்துச்சு மாதிரி இருந்துச்சு. நேத்தி யூஎஸ்ஏல இருந்து ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணாரு, கிருஷ்ணமூர்த்தி சார். அவர் தான் சொன்னாரு ஜாயின் பண்ணிடுங்க அப்படின்னாரு. அதான் ஜாயின் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, இனிமேல் தொடர்ந்து வாங்க பிரபு. தேங்க்யூ பிரபு. கண்டிப்பா வர மாதாஜி. நான் ஆல்ரெடி சர்டிபிகேட் வாங்கினதுனால என்னால கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் அட்டெண்ட் பண்ண முடியல. அது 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 உங்க ஏஜ் என்ன பிரபு? 48 ஆயிடுத்து மாதாஜி. பரவாயில்ல பிரபு, கொஸ்டின் ஆன்சர் பண்றேன்னா கூட பரவாயில்ல. நீங்க பிரபு, நம்ம இது வந்து நம்ம எக்ஸாம் அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளவு அளவுக்கு கத்துக்கிட்டு நம்ம பிராக்டிக்கலா நம்ம சொல்லுங்க. ஆமா மாதாஜி, நீங்க சொல்றது சரிதான். கிருஷ்ணமூர்த்தி ஜியும் சொன்னாரு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்க படிக்க புதுசா தெரிஞ்சுப்போம் அப்படின்னாரு. சரிங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. கிருஷ்ணமூர்த்தி பிரபுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ ஸோ மச். அவர் காலிங் சர்வீஸ் பண்ணி எல்லாருக்கும் பண்ணியிருக்காரு. அவருக்கோசம் நம்ம எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓகேங்களா? சோ இது ஒரு விதமான சேவை
இல்லைங்களா? அவர் இது எல்லாத்துலயும் நம்மளால என்னெல்லாம் முடியுமோ நம்ம வந்து இப்படியே இந்த ஒரு டீமா இப்ப இருக்கிறோம் இல்லைங்களா? இதே மாதிரி டீமோட கூடி இருந்து குழிந்தோலோ ரொம்பவாய் நம்ம ஆண்டாள் தாயார் சொல்றாங்க. அந்த ஆண்டாள் தாயார் வந்து எல்லாரும் சேர்ந்துதான் பக்தி பண்ணுங்கன்னு சொல்றாரு. இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா இருந்துட்டு நம்ம வந்து நம்ம பக்தியில முன்னேறணும் இல்லையே? சரிங்களா? அதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஸ்ரத்த வேணும். இந்த டைம் கொஞ்சம் டெடிகேட்டடா உட்காந்துட்டு கேட்கணும், அவ்வளவுதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ நமக்குள்ள என்னென்ன பண்புகள் வளர்த்துக்கணும்? அத்வேஷ்டா, அதுக்கு அடுத்தது மைத்திர கருணை ஏவச்சா. ஓகே, அதுக்கு அடுத்தது நிர்மமோ நிர்அகங்கார. நிர்மமோன்னு இது என்னது, இது உன்னோடது, இது நான் தான், இது என்னோடது, இந்த நம்ம வந்து ப்ராப்ரியேட்டர்ஷிப் இருக்கும் பாருங்க, அது இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நிர்அகங்கார, அகங்காரம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அப்புறம் சமதுக்க சமதுக்க சுக, துக்கத்தையும் சுகத்தையும் வந்து எப்படி பார்க்கணும்? சமமா பார்க்கணும். அப்புறம் கடைசியா என்ன பண்பு சொல்றாரு? ஷமி, எல்லாத்தையும் மன்னிப்பு விடணும். சோ இந்த ஒரு 4 வரியில வந்து எத்தனை குணாதிசைகள் சொல்றாரு பாருங்க. அத்வேஷ்ட, அதாவது என்ன சொல்றாரு? பொறாமை இருக்கக்கூடாது. மைத்ரிய, எல்லார்கிட்டயும் நண்பனா இருக்கணும். நிர்மமோ, அப்புறம் வந்து மைத்ரிய அப்புறம் வந்து கருணையோடு இருக்கணும். நானு கருணை ஏவச்ச, அது 4வது பாயிண்ட். சாரி, அத்வேஷ்டா, பொறாமை இருக்கக்கூடாது. எல்லார்கிட்டயும் வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். மைத்ரிய, அப்புறம் கருணையா இருக்கணும், கம்பேஷன் இருக்கணும். எல்லார்கிட்டயும் வந்து நம்ம கருணையோட இருக்கணும். நிர்மமோ, அதாவது அதிகாரம், அதாவது நான் தான் உரிமையாளர்ன்ற எண்ணம் இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட அகங்காரம் இருக்கக்கூடாது. சுகம் துக்கம் எல்லாத்தையும் வந்து சமமா பார்க்கணும். ஷமி, எல்லாத்தையும் சமைச்சிடணும். அது 7 பாயிண்ட். இந்த 4 வரியில இது 7 குணாதிசைகளை அவர் சொல்றாரு. அதுக்கு அடுத்தது பாருங்க என்ன சொல்றாரு? சந்துஷ்ட, எப்பவுமே சந்தோஷமா திருப்தியோட இருக்கணுமா. எங்க அம்மா அப்பப்ப சொல்லுவாங்க, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம், இல்லையா? எவ்வளவு இருக்குதோ அதுல திருப்தியோட வாழணும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சாதாரண வாழ்க்கையில சொல்லும்போது இது என்னடா இப்படி சொல்றாங்கன்னு தோணும். ஆனா கிருஷ்ணரே இது சொல்றாரு போது அதுல எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு இல்லையா? சந்துஷ்ட, சாட்டிஸ்பாக்சனோட வாழணும். சததம் யோகி, ஓகேவா? எப்பவுமே வந்து யதாத்மா திருட நிச்சய, ஓகே, நம்பிக்கையோட நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். ஓகேங்களா? யயாத்மா, யயாத்மான செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடோட இருக்கிறது. திருட நிச்சய, திருட நிச்சயம்னா டிட்டர்மினேஷனோட இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சோ இதுவரை என்ன பார்த்தோம்? சந்துஷ்ட, திருப்தியோட. சததம் யோகி, எப்பொழுதும் பக்தி பண்ணணும். அதுக்கு யதாத்மா, யதாத்மான செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன், செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன், என்ன சொல்றது? செல்ஃப் கண்ட்ரோல், சுய ஒழுக்கம் தானே பிரபு. செல்ஃப் கண்ட்ரோல்னா சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடோட திருட நிச்சய, டிட்டர்மைன் ஃபெய்த்தோட நம்ம வாழணும்னா இப்படிதான் இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒரு ஏஜ் வரையும் கிராஸ் பண்ணிட்டோம். நமக்கு இப்ப வாழ்க்கை என்ன, மனிதர்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சிடும். இருந்தாலும் நம்ம பக்தியில வந்து திருட நிச்சயமா இருக்கணும். மையர்பித மனோபுத்திர் யோமத் பக்த சமய பிரியக, இத்தனை பண்புகளை இருக்கிறவங்க வந்து என்ன? எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள். யோமத் பக்த சமே பிரியக, எனக்கு பிரியமானவர்கள். ஓகேவா? அப்புறம் மறுபடியும் இங்க சொல்றாரு பாருங்க, மையா அர்ப்பித மனோபுத்திர், ஓ மனசு புத்தி என்ன பண்ணு? எனக்கு அர்ப்பணம் பண்ணு. நம்ம இந்த ஸ்லோகத்திலேயே வந்து இந்த அத்தியாயத்துல 2வது முறை பாக்குறோம் இல்லைங்களா? சோ திருப்பி திருப்பி சொல்றது நம்ம மனசு புத்தி எல்லாம் அவர் கையில கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அப்படி இருந்தா நம்ம யாருக்கு பிரியமாகிறோம்? ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பிரியமா ஆகிறோமோ இல்லவோ, நம்ம கிருஷ்ணருக்கு வந்து பிரியமா இருக்கிறோம். ஓகேங்களா? நம்மளுடைய அல்டிமேட் கோல் அதுதான் இல்லையா? சோ சின்ன சின்ன விஷயத்துல பெருமை கொள்றது, பொறாமை கொள்றது, அதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கிருஷ்ணருடைய திருப்தி கோசம் வாழணும். கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சர்ல நமக்கு என்ன தெரியுது? சுதாமாக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத சேவனம் பண்றாரு. இந்த நிகழ்ச்சி எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சுதாமா வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணருடைய குருகுலத்துல வாழும்போது ஒரு நண்பனா இருந்தார் இல்லைங்களா? சோ ஒரு காலம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அதனால எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இவர் வந்து துவாரகனுக்கு வந்து அரசனா இருக்கிறாரு. இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு பல குழந்தைகளோட இருக்கிறாரு. பிராமணன் இல்லையா? நிறைய அவ்வளவு அளவுக்கு வருமானம் இல்லை. அதனால ஏழ்மை, கிழிந்த துணை,
சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்லாம வறுமையில வாழ்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அம்மாவ அவங்க மனைவி வந்து சொல்றாங்க, என்னப்பா வீட்ல ஒண்ணுமே இல்ல, பசங்க எல்லாம் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு, உன்னோட நண்பன் துவாரகதேஷ் தானே இருக்கான், நீ போ, அவன்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு நீ போ, நம்ம நிலைமை சொல்லு, அவர் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து என்ன பண்றாரு, இவருக்கு வந்து மனசுல வந்து நான் போய் எப்படி என்னோட நிலைமைய சொல்றதுன்னு ஒரு மன வருத்தம். ஓகேவா? சோ அதனால அவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் தயக்கம் இருக்கு அவருக்கு போறதுக்கு. இருந்தாலும் நம்ம நண்பனை பாக்குறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. ஆனா இந்த அம்மா எப்பவுமே நம்மளுடைய விருந்து ஒருத்தரை போய் பாக்குறோம்னா என்ன, ஏதாவது எடுத்துட்டு போனோம் இல்லையா? சோ அது மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தான் வீட்டுல எதுவுமே இல்ல, 4 வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி அவளை ஒரு கிழிஞ்ச துணியில கட்டி அமுச்சு விடுறாங்க. சோ இவரும் போறாரு. காவல் காப்பன்கள் யாருன்னு கேட்டேன், நான் சுதாமான்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. சுதாமான்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் ஓடி வர்றாரு. தான் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரோ அது எல்லாத்தையும் போட்டு ஓடி வர்றாரு. என்னடா கிருஷ்ணரே இப்படி ஓடி போறாருன்னு அவங்க மனைவிகள்லாம் ஆவலா இருக்காங்க, யாருதான் அப்படி வராங்கன்னு பார்த்தா அப்புறமா தெரிஞ்சது அவருடைய சிநேகிதன்னு சொல்லிட்டு. எப்பவுமே ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்தா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கணும், அப்புறம் தண்ணி கொடுக்கணும், நம்ம வீட்டுல என்ன இருக்கோ அதை கொடுக்கணும் அவங்களுக்கு. இவர் பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் ரோல் மாடலா இருந்து காமிச்சிட்டு வர்றாரு. அவரும் கிரகஸ்த வாழ்க்கைய வாழ்ந்தாரு. மனைவிய வந்து நல்லா பாத்துக்கிட்டாரு. அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்தாங்க இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாத சேவனம் பண்றாங்க பாருங்க. கால் கழுவி விட்டுறாரு. யாரு? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அவர் பிராமணனு. பசுக்களையும் பிராமணர்களையும் வந்து மரியாதை பண்ணணும். அது வந்து கிருஷ்ணன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு இல்லையா? எந்த நாட்டுல வந்து 2 பேரையும் மதிக்கிற அந்த நாடு வந்து நல்லா இருக்காதுன்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? பசுவதம் நடந்துட்டு இருந்தா அந்த நாடுக்கு நிறைய பிரச்சனை வரும் இல்லையா? சோ அதெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும். அப்புறம் பசு சேவை, கோ சேவை பண்ணணும். நம்ம டெம்பிள்ல கூட கோசாலை இருக்கு. நீங்க வேணா மந்த்லி ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம், இல்ல ஒரு நாள் வந்து கோ பூஜை பண்ணி தானம் பண்ணலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம டெம்பிள்ல இருக்கு. யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க எல்லாம் பண்ணுங்க. ஒரு விண்ணப்பம் இது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இவர் வந்து அவருக்கு பாத பூஜனை எல்லாம் பண்றாரு. அப்புறம் உட்காந்துட்டு அவருக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாரு. அப்புறம் சரிப்பா நீ எனக்கோசம் என்ன எடுத்துட்டு வந்திருக்க, ஏதோ அவருக்கு வந்து ஒரு கூச்சமா இருக்கு, என்னடா இவரு இவ்வளவு பெரிய மாளிகையில இருக்காரு, நான் வந்து கிழிஞ்சு போன துணியில ஒரு முடிச்சு போட்டு வச்சிட்டு இருக்கேன், அதை மறைச்சு மறைச்சு வைக்கிறார், நீ என்னடா என்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறியே அப்படின்னு அவர் பிடுங்கி வாயில போட்டுக்கிறார். ஓகேங்களா? சோ ஒரு கைப்பிடியை வாங்கி போட்டுக்கிறார். அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குடிசையா இருந்த வீடு, கிழிந்த ஆடைகள் இருந்தது எல்லாமே பட்டு பீதாம்பரமா மாறிடுது. ஓகேங்களா? அவங்க அவங்க வீட்டுல அந்த வீடு வந்து மாளிகையா மாறிடுது. அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அங்க வருது. தானியங்கள், ஆடைகள், ஆபரணங்கள் எல்லாமே நிறைவா இருக்குது. ஓகே. இவர் வந்து ஒண்ணுமே கேட்கல. இவர் பிராமணன், ஏழை பிராமணன். இவருக்கு என்னன்னா, இவருக்கு எதனால வந்து ஒரு கர்வம் இருக்கும்னா, நான் வந்து இந்த துரத்தல், நம்ம ரினன்சியேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா? என்ன மாதிரி துரத்தல்ல வந்து யாருமே இல்லைன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும் இவருக்கு, அவருக்கு சுதாமாக்கு. ஓகே. கிருஷ்ணருடைய தேவைகளை சொல்லிதான் தெரிஞ்சுக்காம அதை புரிஞ்சிட்டு அவங்க வந்து செஞ்சாங்க இல்லையா? சோ அப்படியேப்பட்டவரை வந்து பக்த வக்ஷலர் இல்லையா? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், யோகக்ஷேமம் வகாமியகம். பக்தர்களுடைய சேமத்துல வந்து பாதுகாக்கத்துல வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறவர் வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? சோ பக்தியை வந்து பிரீத்தி பூர்வமா பண்ணணும். இந்த குணாதிசைகளை நம்ம யாராவது ஒருத்தர் இன்சார்ஜ் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாரத்துக்கு வந்து நம்ம இது மாதிரி இருக்கிறோமான்றதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அத்வேஷ்டா. ஏன் ஏதாவது பொறாமை இல்லாம இருக்கலாம் ஒரு வாரத்துக்கு. ஓகேங்களா? யாராவது ஒருத்தவங்க இன்சார்ஜ் எடுத்துட்டு நான் சொல்லுங்க நான் பண்றேன்னு சொல்லிட்டு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. द्विजते लोको लोकानो द्विजते चयः अश्यामश्य पयोद्वेगे मुक्तो यत च मे प्रियः. हरे कृष्ण. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ பாருங்க, இன்பம் துன்பம் பயம் ஏக்கத்தில் சமநிலையோடு யார் ஒருத்தன் இருக்கிறானோ அவன் எனக்கு வந்து பிரியமானவன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அர்ஷா மர்ஷா பயோத் வேகை முக்தோய சமய பிரியக. சோ எனக்கு வந்து இந்த ஸ்லோகத்துல பாத்துட்டே வந்தீங்கன்னா எனக்கு பிரியமானவன் பிரியமானவன் சொல்லிட்டே வர்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பிரியமானவன் சொல்றாரு. ஓகே. அனபேக்ஷ மாதாஜி.
अनपेक्ष शुचिदर्श उदासीनो गतव्यतः सर्वारंभ परित्यागी यो मद्भक्त समे प्रियः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா எவன் ஒருவன் சாதாரண செயல்களையும் சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலையின்றி எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ என்ன சொல்றாரு? அனபேக்ஷா சுச்சீர் தஷ, அதாவது எதைக்கும் பாதர் பண்றதே இல்லை. அனபேக்ஷான்னா நடுநிலையோட இருக்கிறது. ஓகேவா? சுச்சிர்னா தூய்மையோட, தக்ஷக அதாவது எக்ஸ்பர்ட்டா இருக்கிறது. ஓகே. அனபேக்ஷா அதாவது சமநிலையோட இருக்குது, சுத்தமா இருக்குது, மனசளவுலயும் சரி உடல் அளவிலும் வந்து அவரு சுத்தமா இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து கேர் பண்ண மாட்டாங்க. கஷ்டம் சந்தோஷம் உதாசீனம், ஏன் உதாசீனமா இருப்பாங்க இன்ப துன்பத்துக்கு. ஓகேங்களா? சர்வாரம்பம் பரித்தியாக. ஓகே. சர்வாரம்பம்னா எல்லா முயற்சிகளும். ஓகேவா? பரித்தியாகி எல்லாமே யாருக்கோசம் விட்டு கொடுக்குறாங்க? பகவானுக்கோசம் விட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி லைன் பாருங்க, கத வியாதக, அப்படி இருக்கவங்க எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட்டவங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மத்பக்த சமே பிரியக, அப்படியாப்பட்ட பக்தர்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள். ஆனா நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கோம்? இதுக்கு ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்கோம். எப்பவுமே புலம்பி சொல்றது, அது இல்ல இது இல்ல, அப்படிதான் இருக்கும். நமக்கு இது இருக்கிறது கூட நமக்கு கண்ணுக்கு தெரியாது இல்லையா? சோ இவங்க வந்து உள்ள அளவுக்கும் வெளி அளவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகவே மாட்டாங்க. ஓகேவா? இந்த பக்தர்கள் வந்து உதாரணத்துக்கு நம்ம பிரபுபாதாவை எடுத்துக்கலாம். நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே வந்து கஷ்டப்படுறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா 108 கோயில்கள் கட்டினாரு இல்லையா? யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். அவர் வந்து போகும்போது எவ்வளவு காசு எடுத்துட்டு போனாரு? 35 ரூபாவோ ஏதோ இருந்துச்சு, 40 ரூபாவோ இல்லையா? வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து எத்தனை கோயில் கட்டிட்டு வந்தாரு? அவரை மாதிரி மில்லினியர் யாராவது இருக்காங்களா? யாரோ ஒருத்தர் வந்து கேட்பாங்க, ஒரு மில்லினியர் வந்து ஒரு நியூஸ் இதுல வந்து கேட்பாங்க, நீங்க எப்படி இது பண்ணீங்கன்னா உங்களால எப்படி சாத்தியமாச்சு? நாங்களும் எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்றோம், எங்களால எல்லாம் வந்து இவ்வளவு லாபம் அடைய முடியல, நீங்க எப்படி இந்த ஷார்ட் டியூரேஷன்ல இதெல்லாம் பண்ணீங்கன்னா அதுக்கு சொல்வார், இதுக்கெல்லாம் சீக்ரெட் வந்து கிருஷ்ணா. இல்லைங்களா? பிரம்மாண்டமான கோயில்கள் எல்லாம் கட்ட எப்படி முடிஞ்சிச்சு? எதுவுமே காசு இல்லாம. அதுதான் கிருஷ்ணர். சோ அவர் கிருஷ்ணர் நமக்கு செய்யணும்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கிறோமான்னு ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி போட்டுக்கணும். ஓகே. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ புலம்புவதில்லையோ ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவர். சோ அவர் என்ன சொல்றாரு? சில விஷயத்துக்கு சந்தோஷப்படுறது இல்ல, சில விஷயத்துக்கு துன்பப்படுறது இல்ல, புலம்புறது இல்ல, ஆசைப்படுறது இல்ல, இது மங்களம் அமங்கலம் சொல்லிட்டு வித்தியாசம் பாக்குறது இல்ல. அப்படி இருக்க வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவன். அதுக்கு வந்து உதாரணம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதா. இளவரசனா இருக்கணும் வந்து அவங்க அப்பா என்ன பண்றாரு? எவ்வளவு கொடுமைப்படுத்துறாரு இல்லையா? நெருப்புல போடுறாரு, மலை உச்சில இருந்து கீழே தள்ளி விடுறாரு, எல்லா விதமான கொடுமைகளை செய்யறாரு. அப்ப இருந்து கூட அந்த குழந்தை என்ன பண்ணுது? ஒரு நிமிஷம் கூட அப்படி இப்படி கூட டிஸ்டர்ப் ஆகிறதே இல்லை. சதா காலமும் என்ன பண்ணிட்டு இருக்குது? கடவுளை வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்குது இல்லையா? விஷ பாம்புகளை ஏவி விடுறாங்க, பாதாள குகைக்குள்ள அடைக்கிறாங்க. என்ன பண்ணாலும் பயப்படாம கலங்காம கூர்மையான ஆயுதங்களால தாக்குறாங்க, மதம் பிடிச்ச யானையை ஏவி விடுறாங்க, எதுக்குமே வந்து கலங்கல இல்லையா? எப்பவுமே ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்குது. அந்த குழந்தையை காப்பாத்துக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்குதோ அதெல்லாம் அவர் பண்ணார். ரொம்ப மகிழ்ச்சியும் இல்ல, துன்பப்படல, புலம்புல. டே கிருஷ்ணா உன்னை நம்புறேனே, இப்படி எல்லாம் பண்றாங்களேன்னு பண்ணல. டே அப்பா நான் உன் பிள்ளைடான்னு சொல்லிட்டு அங்கேயும் புலம்புல. திட நிச்சயமா வந்து பக்தி பண்ணிட்டே இருக்காரு. அதனாலதான் கடவுள் வந்து என்ன பண்ணாரு? நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா? ஒருவேளை தாயோட கர்ப்பத்துல இருந்து வந்த டைம் எடுக்குமோன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு? தூண்ல கம்பத்துல இருந்து வெளியே வந்தார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க? எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மானம் அவமானம் இன்பம் துன்பம் வெப்பம் குளிர்
புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்கு கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஸோ இந்த ஸ்லோகம்லாம் படிக்கும் போது நம்ம எத்தனையோ குணாதிசைகளை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம என்னதான் பகவத்கீதை படிச்சாலும் நம்ம எவ்வளவு அளவுக்கு லைஃப்ல அப்ளை பண்றோன்றது இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு குவாலிட்டிஸை நம்ம டெவலப் பண்ண என்ன ஆகும், இன்னொரு குவாலிட்டிஸ் வரும். ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறது ஆரம்பத்துல தான் கஷ்டம். விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்மளால என்ன பண்ண முடியும், அடுத்த நல்ல குணாதிசைகளை வளர்த்துக்கிறது ஈஸி. அப்படி இந்த பண்புகள் எல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டா நம்ம யாருக்கு அருகில் இருப்போம்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் அவரு விரும்புறார். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. 20வது படிங்க. कृतम् इदम् यतोक्तम् पर्युपासते शब्ददानमत्परम भक्ता तेतीव मे प्रियाः हरे कृष्ण. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இங்க முடிக்கும் போது மிக மிக பிரியமானவர். இதுவரையும் நம்ம என்ன பார்த்தோம், மிகவும் பிரியமானவர்ன்றதான் முடிச்சோம். இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் சொல்றாரு. யார பத்தி, பக்தி தொண்டும் என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி. ஸோ இப்ப அவரே தான் இந்த பகவத்கீதையில நமக்கு கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு, பக்தி யோகத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. ஆனா இந்த பக்தி பாதையை அவரே என்ன சொல்றாரு பாருங்க, அழிவற்ற பாதையை அழிவற்ற பாதைன்னு சொல்லிட்டார். ஓகேவா? யார் இதை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா பரம இலக்கு என்ன, கிருஷ்ண பிரேமை அடைவாங்க. ஓகே, நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவர்கள் மிக மிக பிரியமானவர்கள். நம்ம இப்ப டிசைட் பண்ணணும், நம்ம கிருஷ்ணருக்கு மிக பிரியமானவர்களா இருக்கணுமா, மிக மிக பிரியமானவர்களா இருக்கணுமான்னு சொல்லிட்டு நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்கணும். யாருக்கெல்லாம் மிக மிக பிரியமானவர்களா இருக்கணுமோ அவங்க என்ன பண்ணணும், பக்தி யோகத்தை தான் எடுக்கணும். ஓகேங்களா? சோ நம்ம பரம இலக்கு என்ன, கிருஷ்ண பிரேமை இல்லையா? கடவுளுடைய திருவடிக்கு போகணும், கடவுளுடைய திருநாட்டுக்கு போகணும் இல்லையா? அந்த நம்பிக்கையை வச்சுட்டு நம்ம பக்தி பண்ண நமக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கிருஷ்ணருக்கு அருகில் போவோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப பில்வமங்கல தாக்கூருடைய வாழ்க்கையை பார்க்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இவர் முற்பிறவில ஒரு கிருஷ்ண பக்தரா இருந்தார். ஓகேவா? பாகவத திருவிழாலாம் நடத்திட்டு எல்லா பிரசாதத்தை எல்லாருக்கும் வந்த காசு எல்லாம் செலவழிச்சிடுவார். தப்பாலாம் எதையும் செலவழிக்க மாட்டாரு. கிருஷ்ண பக்தர்களுக்கு சேவையில தான் ஈடுபடுத்திட்டு வருவார். அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, அவருக்கு காசு பத்தல. அப்போ இது பாக்குறார், அதாவது சுடுகாட்டுல ஒரு பிணம் எரியறத பாக்குறாரு. அது பார்த்தா இளவரசி. அந்த இளவரசியை பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எந்த நகையும் எடுக்காம அப்படியே விட்டுறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த நகையை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு நகையை எடுக்க போறாங்க. அப்ப அந்த இளவரசி சொல்றாங்க, அதெல்லாம் எடுக்காத, நீ இப்போ என்னுடைய பொக்கிஷம் எல்லாம் என்னோட ரூம்ல வச்சிருக்கேன், இந்த மாதிரி எல்லா ஐடென்டிஃபிகே இந்த இடத்துல வச்சிருக்கேன்னு சில குறிப்பெல்லாம் சொல்றாரு. அந்த இளவரசி சொன்னதை கேட்டுட்டு இவரு போறாரு அவங்க அப்பா கையில சொல்றாரு. சரி இது கரெக்டா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு கொடுக்குறாரு. ஓகேங்களா? சோ இவர் அதை மறுபடியும் எடுத்துட்டு வர்றாரு. இதுதான் கிருஷ்ண பக்தர் இல்லையா? சோ திருவிழாக்கள்லாம் பண்ணும்போது பிரசாதத்துக்கோசம் அவர் மறுபடியும் அந்த காசை தான் செலவழிக்கிறாரு. மறுபடியும் காசு பத்தாம போகுது. மறுபடியும் அவருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஞாபகம் வருது. அவங்க வைடூரியம் இல்ல உயர்ந்த கற்கள் தங்கத்தை எல்லாம் போட்டு படுத்துட்டு இருந்ததை பார்த்தாரு. ஓகேவா? அது போயிட்டு அந்த மறுபடியும் அந்த சமாதியில இருந்து எடுத்துட்டு வர்றாரு. அப்ப அந்த இளவரசி சாபம் கொடுக்குறாங்க, நீ அடுத்த ஜென்மத்துல ஒரு ஒழுக்கம் கெட்டவனா பிறக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ அடுத்த ஜென்மத்துல இவர் பாத்தீங்கன்னா ஒரு பிராமணனா பிறக்கிறாரு. பட் தவறான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? சோ ஒரு தகாத ஒரு பெண்ணோட உறவை வச்சிருப்பாங்க. அவங்க பேர் அந்த வேசி பேர் சிந்தாமணி. ஓகேங்களா? சோ ஒரு நாள் இவங்க அப்பா இறந்துடுறாரு.
ஸோ அவருக்கு வந்து ஸ்ரத்தா பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லி அனுப்புறாங்க. ஈமக்கடன் பண்றதுக்கு அனுப்பி விடுறாங்க. அவரும் போறாரு. அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு நைட் ஆயிடுது. அந்த காலத்துல எங்க கரண்ட்டு, டிரான்ஸ்போர்ட் எல்லாம். அதனால ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு அந்த அம்மா இருக்கிற கிராமத்துக்கு வரணும்னா நடுவுல ஆறு இருக்கு. அந்த படகோட்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்னப்பா மழை இருக்குது, இருட்டா வேற இருக்குது, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. போனா உயிருக்கே ஆபத்து, நான் வரமாட்டேன். இவருக்கு வந்து ஆசை, மோகம் எல்லாம் தாங்க முடியல. அதனால அவர் என்ன பண்றாரு, எப்படியோ புடிச்சு அந்த நதிய கடக்குறாரு. நதிய கடக்குறாரு. கடந்துட்டு அப்புறம் அந்த அம்மா பாக்குது 10 மணி வரையும் வரல. சரி இந்த மழை இருக்கிறதுனால வரல போலன்னு சொல்லிட்டு தாப்பா போட்டுட்டு தூங்கிட போயிடுச்சு. ஓகே. அங்க பாத்தீங்கன்னா இடி, மின்னல், மழை ரொம்ப சத்தம். இவரு கதவை தட்டுறாரு. அந்த அம்மாக்கு கேட்கல. சரின்ட்டு இவரு என்ன பண்றாரு, மேல கூரை மேல ஏறி அந்த ஓட பிரிச்சு இறங்குறாரு. இறங்கி அம்மா கிட்ட போறாரு. என்னங்க இந்த மழையில இப்படி வந்திருக்கீங்க? எப்படி வந்தீங்க? அப்படின்னு. இல்ல நான் நிறைய நேரம் கதவை தட்டினேன், நீ திறக்கல, அதனால இப்படி வந்தேன். சரி எப்படி இறங்குனீங்கன்னு அப்படின்னு மேல பார்த்தா அப்பதான் தெரியுது இறங்கி வந்தது. எதை பிடிச்சிட்டு இறங்கி வந்தேன்னு பாத்தீங்கன்னா பாம்பை பிடிச்சி இறங்கி வந்திருக்கேன்னு. சரி எப்படிங்க கிராஸ் பண்ணீங்கன்னா, அது பணத்தை பிடிச்சிட்டு நீந்தி போயிட்டு இருந்துச்சு. அதை பிடிச்சிட்டு கிராஸ் பண்ணேன். ஸோ இப்படியெல்லாம் வந்திருக்கீங்களேன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முயற்சி வந்து நீங்க கடவுள் மேல இந்த ஸ்ரத்தைய கடவுள் மேல வச்சிருந்தா, உங்களுக்கு நன்மை அளிக்கும் இல்லையான்னு அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் அவருக்கு வந்து மனசுல தோணும். அச்சச்சோ! இந்த அம்மா சொல்றது கரெக்ட் தானேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சிந்தாமணி வந்து இவருடைய குருவா ஆறாங்க. அப்ப வந்து கிளம்பி வராரு. எங்க? ம். பிருந்தாவனத்துக்கு போணும், கிருஷ்ணருக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றார். கிளம்பி வர்ற வழியில ஒரு அழகான பெண்ணை பார்க்குறாரு. மனசு சஞ்சலமாகுது. அப்புறம் போய் சொல்றாங்க. அந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றணுன்றதுக்கோசம் அவங்க கணவன் ஒத்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரு அந்த பெண்மணி வராங்க. அப்ப வந்து அவர் யோசிக்கிறாரு. சரி நான் எவ்வளோ அளவுக்கு தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, தப்பான எண்ணத்தோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ உன்னோட கூந்தலுடைய அந்த பின் போட்டுப்பாங்க இல்லையா? அந்த பின்ன கேட்குறாங்க. அந்த பின்ன வச்சு தன்னுடைய கண்கள வந்து குத்திக்கிறார். ஆ இந்த கண்கள் இருக்கிறதுனால தவறான பாக்குது இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து குருடரா இருக்காரு. அப்படி இப்படி போயிட்டு பிருந்தாவனத்தை சேர்றாரு. ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா, அவர் கூடவே வந்து கிருஷ்ணர் இருந்து அவருக்கு வந்து எல்லா சேவையும் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ ம் கடைசியில அவர் எல்லாமே தன் வாழ்க்கைய வந்து அதுக்கு முன்ன ஜென்மத்தும் கிருஷ்ணருக்கோசம் செஞ்சாரு. அதுக்கு அடுத்த ஜென்மத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரே வந்து அவருக்கு வந்து சேவைகள செஞ்சுட்டு அவருக்கு வந்து கூட இருக்காரு. ஏன்னா கண்ணு தெரியல இல்லையா? ஸோ யாருக்கு வேணும்னாலும் ஆ எப்ப வேணும்னாலும் மனமாற்றம் வரும். அப்புறம் எல்லாரையும் நம்ம வந்து சமமா பார்க்கணும். ஏன்னா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் வந்து இன்னைக்கு வந்து கிளாஸ் அட்டெண்ட் பண்றேன், நாம ஜெபம் பண்றேன், நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குள்ள எந்த ஸ்டேஜ்ல கிருஷ்ண உணர்வு இருக்குன்றத நமக்கு தெரியாது இல்லையா? எல்லாருமே கிருஷ்ண பக்தர்களா பார்க்கணும். ஆ ஓகே. யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஓகே. ஸோ பக்தியில இருந்தான்னு வச்சுக்கோ, எந்த சூழ்நிலையிலும் நம்மள கடவுள் காப்பாத்துறாருன்றத இந்த டேக் ஹோம் மெசேஜஸா எடுத்துக்கலாம். நம்ம பார்த்த பிரகலாத ஸ்டோரியா இருக்கட்டும், பில்வமங்கல தாக்கூர் ஸ்டோரியா இருக்கட்டும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சுச்சுங்களா? மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? புரிஞ்சுது மாதாஜி. ஓகே. ஸோ ஓகே. உங்களுக்கு டைம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது டைம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. இந்த ததீசி மகரிஷியோட கதைய பார்க்கலாம். இல்லைன்னா முடிச்சுக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ். தான் இருக்கு. பரவாயில்ல, கதை சொல்லிடுறேன். இருக்கு மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஓகே. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து எப்பவுமே நமக்கு தெரியும். இந்த ஆம், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்துட்டே இருக்கும் இல்லையா? இந்த தேவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீக்கா இருப்பாங்க. எதுலன்னா உடல் பலத்துல. அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடல் பலம் நிறைய இருக்கும். ஓகே. அதனால எப்பவுமே அவங்கதான் வந்து ஜெயிப்பாங்க. ஓகே. இவங்க என்ன பண்றாங்க, ஒரு முறை கிருஷ்ணர் விஷ்ணு கிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. இது மாதிரி பாருங்க, நாங்க எப்ப பார்த்தாலும் தோத்து போயிட்டே இருக்கிறோம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஆஹ் அங்க வந்து விருத்தாசுரன் என்ற அசுரன் இருப்பான். இவன் வந்து ரொம்ப இம்சப்படுத்துறான், எங்களால வந்து எங்களை காப்பாத்திக்கவே முடியல, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அந்த விருத்தாசூரன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமை வாய்ந்தவன். சோ அவனை கொல்லணும்னு ஒரு ஆயுதம் வேணும். அந்த ஆயுதம் எப்படியாப்பட்ட ஆயுதம்னு வேணும்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய எலும்பால ஆன ஆயுதம் வேணும், ஒரு பக்தனுடைய எலும்பால ஆன ஆயுதம் வேணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ
இது யார் குடுப்பாங்க? யாராவது குடுப்பாங்களா? உன் எலும்பு குடுன்னா நம்ம யாராவது குடுப்போமா? யாரும் குடுக்க மாட்டோம்ல. இது எப்படிப்பா யார்கிட்ட கேட்கறதுன்னு மறுபடியும் ஐடியா சொன்னேன். விஷ்ணு கிட்டயே கேக்குறாங்க. அதுக்கு விஷ்ணு சொல்றாரு, ததேச்சின்னு ஒரு முனிவர் மகரிஷி இருக்காரு. நீங்க அவரு போங்கன்னு அப்படின்னு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு குடிசையில உட்காந்துட்டு தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க தேவர்களுக்கெல்லாம் போயிட்டாங்க. போனாலும் அவங்களுக்கு ஒரு மனசுல சஞ்சலம். எப்படிடா கேட்கறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவரு கேட்கிறாரு, "என்னப்பா என்ன வந்திருக்கீங்க? வாங்கன்னு" அப்படின்னு கூப்பிடுறாரு. "என்ன வேணும்னு?" அப்படின்னு கேட்கிறாரு. "இல்ல, எங்களுக்கு விருத்தாசுரன்ற ஒரு அசுரனால தொந்தரவு இருக்குது. அதனால நாங்க போய் விஷ்ணு கிட்ட கேட்டோம். அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு, உங்ககிட்ட போயிட்டு உங்க எலும்பு எல்லாம் வாங்கிட்டு ஒரு ஆயுதம் பண்ண சொன்னாரு. அந்த ஆயுதத்தால வந்து அவனை விருத்தாசுரனை கொல்ல முடியும்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதானே? சரி விடு. என்னால ஒருத்தருக்கு வந்து நன்மை அளிக்க முடியும்னு அப்படின்னா நான் இந்த உடலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் அவர் போயிட்டு ஆழ்ந்த தியானத்துல இருப்பாரு. தன்னுடைய உயிரை விடுவாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவர்கள்லாம் போயிட்டு அந்த எலும்பை எல்லாம் சேர்த்து ஒரு ஆயுதம் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு விருத்தாசுரன் அசுரனை வந்து கொல்றாங்க. ஓகேங்களா? சோ ஒரு பக்தன்றவன் பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு விட்டு கொடுக்குற மனப்பக்குவம் இங்க இருக்குன்றதை தான் நம்ம இந்த இடத்துல வந்து டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். அப்புறம் கிருஷ்ணர் அந்த பக்தனுடைய சிறப்பையும் மனப்பான்மையும் வெளிப்படுத்துறார் இந்த இடத்துல. ஓகேங்களா? அவருக்கு அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எவ்வளவு அளவுக்கு இருக்கு. யாராவது கொடுப்போமா? நம்ம ஏதாவது கொடுப்போமா? ரொம்ப இல்ல தயங்குவோம் மாதாஜி. இல்லையா? அவர் தன் உயிரையும் கொடுத்து நம்ம என்னது இந்த நான் செத்து போனா இந்த உடம்பு என்ன மண்ணு சாப்பிடும் இல்ல புழுவா மாறும், அதுதானே நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தையில கொடுத்துடுறார் இல்லையா? சோ இங்க வந்து 2 விஷயம் பார்க்கலாம். இந்த பக்தர்களுடைய மனோபாவையும் கிருஷ்ணருடைய தன்னுடைய பக்தர்களுடைய மகத்துவத்தை உலகத்துக்கு காமிக்கணும்ன்ற செயல்களை செய்யறார் இல்லையா? சோ பக்தர்கள் வந்து எப்பவுமே பக்தர்களுக்கு உதவி செய்யறாங்கன்றதே இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உணர்வோடையும் கடவுள் மேல திட நம்பிக்கையோடையும் நம்ம பக்தி பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம द्वादशोऽध्यायः. हरि ओम वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. श्रीमद् भगवद गीता की जय. All glories to assembled devotees. இப்ப ஹரே கிருஷ்ணன் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. All glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. All glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. All glories to Guru and Gauranga. இப்போ வந்து ஹரி போல் சொல்லணும். All glories to Guru and Gauranga. ஹரி போல். Thank you. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வந்து நம்ம கிளாஸ் வந்து பிராக்டிஸ் ஸ்லோகா பிராக்டிஸ் செக்ஷன் இருக்கும். நீங்க கேட்டீங்க இல்லைங்களா? அதை நம்ம பண்ணிட்டு அப்புறம் இது பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஓகே. தேங்க் யூ so much. ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு இடைஞ்சல் வந்தாலும் இந்த பக்தி இன்னும் 12 நாள் முயற்சி பண்ணிட்டீங்க. இன்னும் ஒரு 6 நாள் இல்லையா? நம்ம லெவல் 1 முடிப்போம். எல்லாரும் ஜாயின் ஆகுங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபு தேங்க்யூ ஸோ மச். யார் கால் பிக் பண்ணலையோ இன்னைக்கு கொஞ்சம் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. உங்க சேவைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரபு. தேங்க்யூ. கமலா மாதாஜி, நீங்க மெசேஜ் பண்ணவங்க ஜாயின் ஆனாங்களான்னு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபு. கமலா மாதாஜி கிளம்பிட்டாங்களா? ஓகே. அவங்களோட ஐகான் இருக்கு மாதாஜி. இருக்காங்களா? இருக்காங்க. நான் இருக்கேனே, அதான் எஸ் மாதாஜி சொல்லிட்டே இருக்கேனே. ஆமா, கேட்கவே இல்ல மாதாஜி. மோஸ்ட்லி கேட்கவே இல்ல. எனக்கு குறை தெரியலையா? அப்பல எஸ் மாதாஜி சொல்றேனே. எஸ்
ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாரி ஓகே மாதாஜி. ஓகே எனக்கு தான் ஓகே கேட்கல. ஓகே. அந்த 2 பேர் ரெஸ்பாண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அவங்கள கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க மாதாஜி இருக்காங்களான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு ரிமைண்டர் மெசேஜ் போடுங்க. போட்டுட்டு இருக்கேன் மாதாஜி. எஸ் ஓகே மாதாஜி. அது தேங்க்யூ போட்டேன்னா மாதாஜி. இன்னைக்கு இவர் வந்தாரு இன்னைக்கு. சுரேஷ். கார்த்திகேயன் பிரபுஜி வந்திருக்காரு அத. ஹரி போல். தேங்க்யூ சோ கார்த்திகேயன். மச். ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான் மாதாஜி. நம்ம மாதாஜி வந்தா. repeated-ஆ யுவஸ்ரீ மாதாஜி வந்திருக்காங்க. யுவஸ்ரீ அவங்களும் வந்திருக்காங்க. வந்திருக்காங்க. ஆமா. கார்த்திகேயன் பிரபு தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ வராதவங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. கிருஷ்ணமூர்த்தி Thank you. பிரபு உங்களால முடிக்கும் போது ஒரு கால் பண்ணி வைங்க பிரபு. தேங்க்யூ எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே Thank கிருஷ்ணா. you மாதாஜி. நான் கொஞ்சம் டிராவல்ல இருந்துட்டேன், அதனால என்னால ஜாயின் பண்ண முடியல நடுவுல. பரவாயில்ல பிரபு. சரிங்க. வந்ததுல இருந்து ஒண்ணும் எனக்கு இல்ல கொஞ்சம் பிரபு. உடம்பு முடியல. இப்பவும் பிரபு பயங்கர இதை கோல்டு கேளுங்க. இல்லைன்னா அட்டன் பண்ணேன். ஆமா. கேளுங்க. உடம்பு எல்லா மாற்றங்களும் நமக்கு கிடைக்கும் பிரபு. பகவான் கிருஷ்ணர் வந்து நம்ம அப்பா அம்மா நமக்கு உடம்பு முடியலன்னா பார்த்துப்பாரோ, அதெல்லாம் ஃபேவர் பண்ணி கொடுப்பாரு அவர். எனக்கு கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுப்பா, நான் வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படி ஒரு சின்ன பிரார்த்தனை போடுங்களேன். அவர் நமக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நமக்கு எல்லாம் கொடுப்பாரு, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம. ஓகேங்களா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் மிக்க நன்றி. என் பண்ணிக்கிறேன் பிரபு.